அன்னைக்கு ஒரு நாள் வயலுக்கு தண்ணி பாய்ச்சிற பைப்பை சுசி பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. என்னடா அது வழக்கத்துக்கு மாறா பைப்பை பிடிச்சிக்கிட்டு என்னடா பண்ணுது அப்படின்னு பார்த்து பைப்பை தூக்குனா உள்ளே ஏதோ இருக்குது. என்னடா அது பாம்பா இருக்குமோ அப்படின்னு தட்டி தட்டி பார்த்தா வெளியில் எதுவுமே வரல. சுசி விடு சுசி அப்படின்னா சுசியும் விட மாட்டேங்குது. பைப்லேருந்து எதுவும் வெளியிலையும் வர மாட்டேங்குது. தட்டி தட்டி பார்க்குறாங்க, எதுவும் வரல. சுசி அதை பிடிச்சு கடிச்சு கடிச்சு பல்லுலேருந்து ரத்தம் வரவே ஆரம்பிச்சிருச்சு. அது விடவே மாட்டேங்குது. இது எதுடா வம்பா போச்சு அப்படின்னு பார்த்தா சுசி பைப்பை பிடிச்சிக்கிட்டு விடமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்குது. கடைசியில் பைப்பை பொத்துன்னு போட்டால் பைப்புக்குள்ளேருந்து ஒரு கீரி ஒன்று வெளியில் வருது. அப்புறம் நான் விடுவேனா அப்படின்னு எங்கள் சுசி ஒரே கவ்வு கவ்விட்டு விடவே இல்லை கடைசி வரைக்கும். கீரியை காலி பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்குது. எங்களுக்கே கொஞ்சம் பயமாக போயிடுச்சு. காலி பண்ணிட்டு தான் அப்புறம் அமைதியாக நின்றுச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க அதை போய் எடுக்க போகிறாங்க. தரவே மாட்டேன்னு ஒரே கவ்வு கவ்விக்கிட்டு அந்த பக்கம் ஓடுது. எங்களுக்கே ரொம்ப பயமாக போயிடுச்சு.